கைஸ் அகைன் நாங்கள் பட்டுக்கு ரோட்டில் போயிட்டே இருந்தோம். திடீர்னு சைடில் பார்த்தா ஒரு ஃபால்ஸ் மாதிரி இருந்தது. சரி ஓகே வண்டியை ஓரம் கட்டிட்டு அந்த ஃபால்ஸில் ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு நாங்கள் வந்திருக்கோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான் இது ஃபால்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ரோடில் இருக்குது. இப்போ இந்த ஃபால்ஸ் நேராக இப்படி வந்து அருவி மாதிரி கொட்டி இங்கே கல் முள்ளாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே see this guys, அப்படியே இந்த நேச்சரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. Very beautiful, no? See you again, bye.